வணக்கம், வெல்கம் டு இன்றைய சமையல். இன்றைய சமையலில் குயிக்காக ஒரு டீ டைம் ஸ்நாக் டில் கீரை பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்க்ரீடியன்ட் ஸ்க்ரீனில் வரும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல பக்கோடாக்கு மாவு தயார் பண்ணோம். அதுக்கு 2 கப் ரஃபாக நறுக்கின டில் கீரை, 1 கப் நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், 1/2 கப் கிட்ட கடலை மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, மிளகாய் பொடி, அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு சிட்டிகை பெருங்காய பொடி சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பெசரிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே ரொம்ப தண்ணி விட்டுடாதீங்க. மாவு ஃபைனலாக ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அண்ட் தயார் பண்ணி ரொம்ப நேரம் விட்டுடாதீங்க, ஏன்னா உப்பு சேர்த்த அப்புறம் வெங்காயம் தண்ணி விடும், அப்புறம் மாவு ரொம்ப நீர்த்து போயிடும். ஸோ மாவு பிசையும் போதே பொரிக்கிறதுக்கு எண்ணெயும் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மீடியம் ஹீட்டில் வச்சு தயார் பண்ண மாவை சின்னதாக பிடிச்சி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்து பக்கோடா பொன்னிறமாக மாறின அப்புறம் எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. நல்ல கிறிஸ்பி அண்ட் ஃப்ளேவர்ஃபுல்லான தில் கீரை பக்கோடா ரெடி. ரொம்ப சுலபமாக டீ போடுற நேரத்தையே சைடில் நம்ம பொரிச்சு சாப்பிடலாம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைய சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.